ஹாய் காய்ஸ், நான் தான் ரோட் ரோலர். என்னை நீங்கள் அதிகமாக தார் சாலை போடுற இடத்துல பார்க்கலாம். நான் ரொம்ப மிகவும் ஆபத்தான ஒரு எந்திரம். என்னுடைய நண்பர் டிரைவர் தான் இயக்குறாரு. என்ன நீங்கள் பார்க்கும்போது நான் ரொம்ப பயங்கரமாக இருப்பேன். இருந்தாலும் நானும் என் டிரைவர் சொல்கிறத தான் நான் செய்வேன். என்னை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். முக்கியமாக குழந்தைங்க தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக நான் உங்கள் முன்னாடி வந்து நிற்கிறேன். என்னை காட்சிப்படுத்தின என்னுடைய முதலாளிக்கு நன்றியை சொல்கிறேன். சீக்கிரத்தில் மறுபடியும் அடுத்த தோட்டத்தில் உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.